Okay. Hare Krishna, warm welcome for today's Bhagavatam reading session. நம்ம இதை புரிஞ்சுக்க வேண்டிய ஞானத்தை வேண்டி பகவான் கிருஷ்ணர்கிட்டயும் ஆச்சாரியர்கிட்டயும் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிருந்தஸ்ய ஞானகன்ஷலாகயா சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुधपदकमलं श्रीगुरोन् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सगगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्ण चैतन्य देवं श्री राधा कृष्ण पदान् सगगण ललिता श्री विशाखान्वितांश्च हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधा कान्त नमोऽस्तुते तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्देवनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्य देवाय को ब्राह्मणहिताय च जगतिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावादन्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरवत्वेश नमः. गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः. मुखं करोति वाचालं पङ्गुं लङ्घयते गिरिं यत्कृपातमहं वन्दे श्रीगुरुं दीनदारणं परमानन्दं माधवं श्रीचैतन्य ईश्वरं. नमः पङ्कजनाभाय नमः पङ्कजमालिने नमः पङ्कजनेत्राय नमस्ते पञ्चगाङ्ग्रहे कृष्णाय वासुदेवाय देवकीनन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः. नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणि निर्विशेष शून्यवादे पाश्चात्येशतारिणि नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयमुदीरयेत्. नष्टप्रायेषु अभद्रेषु नित्यं भागवतः सेवया भगवती उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्ठति. पञ्चतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिकम्. जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे. ஹரே கிருஷ்ணா அனைவருக்கும். யாராவது நம்ம ஃபர்ஸ்ட் அத்தியாயத்துல என்னெல்லாம் புரிஞ்சிச்சுன்ற பாயிண்ட்ஸ் சொல்றீங்களா? நம்ம என்ன கத்துக்கிட்டோன்ற பாயிண்ட் ஷேர் பண்றீங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி, வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா பிரபு. நம்ம ஃபர்ஸ்ட் சாப்டர் பார்த்தோம் இல்லைங்களா? ஃபர்ஸ்ட் சாப்டர்ல நம்ம என்ன கத்துக்கிட்டோம்? ஹரே கிருஷ்ணா, என்னென்ன பாயிண்ட்ஸ் பார்த்தோம்? ஒரு பாயிண்டாவது சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. கேள்வி எப்படி ஆக்குது? பாராபட்சம் இல்லையா? அப்புறம் சிசுபாலன் எப்படி அவ்வளோ அளவுக்கு கெட்டவனா இருந்தாலும் கடவுள் கிட்ட வந்து உடல்ல வந்து மெர்ஜ் ஆனாருன்னு சொல்லிட்டு இல்லைங்களா? அந்த கேள்விகளை வந்து யார் கேட்கறது?
பரீட்சித் மகாராஜர் சுகதேவ் கோசாமி கிட்ட கேட்கிறார். அதுக்கு பிறகு அவர் எல்லாத்தையும் விலாவரியா எடுத்து சொல்றாரு இல்லைங்களா. அவர் வந்து பாரபட்சம் யாருக்குமே இருக்கிறது இல்ல. அவர் நண்பரும் இல்ல, விரோதியும் இல்ல, சமமானவர்ன்றதை பார்த்தோம். அதுக்கு வந்து உதாரணம் பார்த்தோம். கெட்டவங்களுக்கு கூட அவர் என்ன பண்றாரு, மோட்சத்தை கொடுக்குறாருன்னு பார்த்தோம் இல்லையா. பூத்தனா, சிசுபால அவங்களுக்கு எல்லாம் கூட கொடுத்தாரு, முக்தியை கொடுத்தாருன்றதை பார்த்தோம் இல்லைங்களா. சோ இந்த ஜெய விஜயன், இந்த இரண்யகசிப்பு இரண்யாக்ஷன் யாருன்றதை பார்த்தோம் இல்லைங்களா. அவங்க ஏன் இங்க வந்தாங்க, ஐயா யாரால சபிக்கப்பட முடியும், அவங்க இப்படி வரும்போது அவங்களுடைய நிலை என்னன்றதை பார்த்தோம். கடவுளும் அவருடைய சகாக்கள் இந்த உலகத்துக்கு வரும்போது நித்திய உடம்ப தான் எடுத்துட்டு வராங்க. ஓகேங்களா. அவர் ஒன்ஸ் உடலுக்குள்ள போன பிறகு அவங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த தேகத்தை எடுத்துக்கிறாங்க, டிரான்சடென்டல் பாடி இல்லையா. வைகுந்த லோகத்துல என்ன மாதிரி உருவம் வருமோ அதை எடுத்துக்கிறாங்க. அவங்க அவங்க வர்றதுக்கு காரணம் பகவானுடைய ஆசையை நிறைவேற்றுறதுக்கோசம்தான். ஓகேங்களா. அந்த பாயிண்ட் நம்ம மனசுல நல்லா பதிய வச்சுக்கணும். சோ ஒரு பிராமணன் சாபனால வந்தாரு. அதே சமயத்துல வந்து அது என்ன லீலான்னு சொன்ன நேத்து. ஹரே கிருஷ்ணா. மௌசல லீலா இல்லைங்களா. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ரெண்டு அவதாரத்துல வரும்போது அவங்க அசுர குடும்பத்துல பிறக்குறாங்க. மூணாவதா வரும்போது அவதாரன்ற வேர்டு யூஸ் பண்ணக்கூடாது. ஃபர்ஸ்ட் ரெண்டு ஜென்மம் வரும்போது வந்து அசுர குடும்பத்துல பிறக்குறாங்க. மூன்றாவதா பிறக்கும் போது சத்திரிய குடும்பத்துல பிறக்குறாங்கன்றத பார்த்தோம். கிருஷ்ணரே கொன்னு அவருடைய இருக்கிற பாவத்தை எல்லாம் கழிச்சிட்டு மறுபடியும் அவங்க கூட்டிட்டு போயிட்டாருன்னு பார்த்தோம் இல்லைங்களா. சோ அப்புறம் நீ அந்த ஃபர்ஸ்ட் அத்தியாயத்துல பார்க்கும்போது நம்ம யார ஸ்டோரி கத்துக்கிட்டோம். வீணா போன வேணா போன கதையை பார்த்தோம். அப்புறம் இன்னொருத்தருடைய கதை சித்திரகேது. அவர் மன்னனா இருந்து எப்படி அசுரனா ஆனாரு, விருத்தாசுரனா ஆனாரு. கிருஷ்ணருக்கு யாரையாவது ரொம்ப பிடிக்கும்னா அவர் என்ன பண்ணுவாரு, எப்படியாவது கூட்டிக்கணும்னு ஏதாவது பண்ணி கூட்டிப்பாரு இல்லையா. அந்த கதையை பார்த்தோம் இல்லைங்களா. இதுதான் நம்ம ஃபர்ஸ்ட் சாப்டர்ல அந்த ஹோல் டிஸ்கஸ் பண்ணோம். யாராவது பாயிண்ட்ஸ் ஆட் பண்றீங்களா. ஹரே கிருஷ்ணா. ஓகே. ஸோ நம்ம வந்து இன்னைக்கு வந்து ரெண்டாவது அத்தியாயம் பார்க்க போறோம். இதுல வந்து மொத்தம் வந்து 61 61 ஸ்லோகங்கள் இருக்கு. ஓகேவா. ஸோ நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த இன்ட்ரோடக்ஷன் கொடுத்துருக்காங்க. அந்த இன்ட்ரோடக்ஷன்ல என்ன இருக்குன்றத சுருக்கமா சொல்லிடுறேன் நான். ஓகே. இப்போ நம்ம நேத்து பார்த்தோம். நேத்து ஒரு கதை பார்த்தோம் இல்லைங்களா. திதி கஷ்யப்பனுக்கு தான் இந்த இரண்யாக்ஷா இரண்ய கஷிப்பு தான். இரண்ய கஷிப்பு பெரியவர், இரண்யாக்ஷா வந்து சின்னவர் இல்லையா. இரண்யாக்ஷா வதம் பண்ணாருன்னு பார்த்தோம். எதுக்கு வதம் பண்ணாரு, அவர் பூமியை தூக்கிட்டு போயிட்டு புளூட்டோ என்ற இடத்துல போட்டாரு. தண்ணீரை மூழ்கிட்டு இருக்குது. அதை காப்பாத்துறதுக்கோசம் பிரம்மா யோசிச்சுட்டு இருந்தாரு. அவர் மூக்குல இருந்து என்ன வந்துச்சு, வராக தேவர் வந்தார். அவர் தான் போயிட்டு காப்பாத்துறாரு இல்லையா. சோ தம்பி வந்து இறந்துட்டான்னு சொல்லிட்டு அவருக்கு ரொம்ப கோவம். யாருக்கு. ஹரே கிருஷ்ணா. யாருக்கு கோவம். மாதாஜி பிரபுஜி சொல்லுங்க ஆன்சர். இரண்ய கஷிப்புக்கு கோவம், தன்னோட தமையனை இரண்யாட்சனை கொன்னுட்டாரேன்னு சொல்லிட்டு கோவம். ஹரே கிருஷ்ணா, நான் பேசுறது கேக்குதுங்களா மாதாஜி. கேக்குது கேக்குது மாதா. ஹரே கிருஷ்ணா. ஓகே, தேங்க்யூ பிரபு. ஸோ அப்போ வந்து வராக அவதாரம் எடுத்துட்டு வந்து கொன்னுட்டாரேன்னு சொல்லிட்டு ரொம்ப கோவம். அந்த கோவத்துல வந்து அவர் என்ன பண்ணாரு, அதாவது ரிஷி முனிகள்லாம் செய்யக்கூடிய யாக யக்னங்கள்லாம் போயிட்டு கலைச்சார் இல்லையா. இட் டிஸ்டர்ப்டு த ரிச்சுவலிஸ்டிக் செரிமனிஸ் ஆஃப் சேஜஸ். அப்புறம் அந்த பூமியில யார் யார் என்ன கோயில் வழிபாடுலாம் பண்ணாங்க அதெல்லாம் போய் தடுத்து நிறுத்தினார். ஓகேவா. ஸோ அதுக்கு அடுத்தது வந்து இவர் அதெல்லாம் நிறுத்திட்டு அந்த கோவத்தை அதெல்லாம் பண்ணாரு. அங்க ஒரு கலாட்டா பண்ணிட்டு வர்றாரு. தான் தம்பி இறந்துட்டாரு இல்லையா. அவருக்கு வந்து என்ன பண்ணும், கடமை எல்லாம் பண்ணணும் இல்லையா. அப்ப எல்லா குடும்பமே துக்கமா இருக்கிறாங்க. அப்ப இரண்யகசிப்பு பாருங்களேன், இந்த பேச்சு வந்து எவ்வளவு அளவுக்கு தத்துவமா பேசுறாரு. ஒரு நிமிஷம் ஆச்சரியமா ஆகுது. அவர் பேசுறாரு. என்ன பேசுறாருன்னு பாத்தீங்கன்னா, அதாவது யார் ஒருத்தவங்க ஹீரோவாக இருந்து இறந்துட்டாங்கன்னா அந்த குடும்பத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா அது பெருமைதான். எதிரி முன்னாடி நம்ம இறந்துட்டான்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து பெருமைதான். அதுக்கோசம் நம்ம வந்து கவலைப்பட தேவையில்லைன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேங்களா.
ஆஹ் ஒவ்வொரு உயிரினங்களும் தன்னுடைய செயலுக்கு ஏத்த மாதிரி பலன்களை அனுபவிக்குது. அப்புறம் ஒரு கால இயற்கையின் சட்டத்தினால, காலத்தின் நியமத்தால அது ஒரு நாள் வந்து பிரியுது. ஒரு நாள் வந்து எல்லாரும் சேர்றாங்க, ஒரு நாள் பிரிவுன்றத வருதுன்றத பேசுறார். ஓகேங்களா? சோ நம்ம எல்லாரும் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஆத்மான்னு சொல்றார். பாருங்க, we are the spirit souls. நம்ம இந்த உடம்புக்கும் இதுக்கும் நமக்கு வித்தியாசம் இருக்குன்னு வேற சொல்றாரு. இந்த ஆத்மா வந்து பாத்தீங்கன்னா எப்படியாப்பட்டதுன்னு பாத்தீங்கன்னா நித்தியமானது. அது வந்து பரிசுத்தமானது. இதை நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கணும், அப்புறம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்குன்னு வேற சொல்றார். ஓகேவா? பட் என்ன பண்ணிட்டு இருக்கோம் நம்ம, இந்த மாயை, இந்த லா ஆஃப் மெட்டீரியல் நேச்சருக்குள்ள நம்ம மூழ்கி இருக்கிறோம். ஓகேங்களா? மூழ்கி இருக்கிறதுனால ஒவ்வொரு ஜென்மத்துல வந்து பாத்தீங்கன்னா உயர்ந்த தாவர ஜந்துவா பிறக்கிறோம், கீழ்நிலை பிறவிகளா பிறக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. சோ இந்த ஜட உலகையில வந்து பாத்தீங்கன்னா இருமை இருக்கு. அந்த இருமைனாலதான் நமக்கு இன்பமும் துன்பமும் மாறி மாறி வருது. வேற எந்த ஒரு விஷயமும் இல்லைன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். சோ இந்த ஒரு விஷயத்துக்காக நம்ம இங்க வருத்தப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க கூடியிருந்த உறவினர்களுக்கு எல்லாருக்கும் சொல்றார். ஓகேங்களா? அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவர் என்ன பண்றாருன்னா ஒரு விஷயத்த வந்து இங்க மேற்கோள் காமிக்கிறார். யாருன்னு பாத்தீங்கன்னா சூயக்ன சூயக்ன ஒருத்தர், அவர் வந்து ஒரு மன்னர். அவரை பத்தி சொல்றார். அவர் பாரு, ஆஹ் அவர் வரலாற்றிலே வந்து நல்ல பெயர் பெற்றவர், இந்த சுயக்னர்ன்றவர். ஓகேவா? சோ அவர் எப்படியாப்பட்டவர், அவருடைய அவர் அந்த அரசனை வந்து கொன்ன பிறகு அவருடைய ராணிகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப துக்கமா இருந்தாங்க. அவங்க துக்கமா இருந்தாங்க. அந்த துக்கத்துக்கு வந்து ஒருத்தர் போயிட்டு ஆறுதல் சொன்னாங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? சு சுயக்னான்றது வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய மனைவிகள்லாம் அவர் செத்த பிறகு ரொம்ப அழுதுட்டே இருப்பாங்க. அப்ப வந்து யம தர்மராஜரே ஒரு குட்டி பையமா வந்து இது மாதிரி சொல்வாராம். ஒரு ஸ்டோரி சொல்றாங்க. அதாவது ஒரு காட்டுல வந்து ஒரு காளிங்கா, இங்க வந்து சாரி, கூலிங்கான்ற பறவை இருக்கு. ஓகேங்களா? இந்த ஸ்டோரியை கேளுங்க. அந்த கூலிங்கா பறவை இருக்கு. அப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு மரத்துல வந்து ஒரு கிளையில வந்து ஆண் பெண் பறவை இருக்கு. அது பக்கத்துல வந்து கூடு இருக்கு. கூட்டுல வந்து நிறைய குட்டிகள் இருக்கு, அவங்களுடைய குட்டிகள் இருக்கு. இந்த கூலிங்கா பறவை வந்து ரெண்டு பேரும், ஆண் பறவை பெண் பறவை பேசிட்டு இருக்காங்க. அப்ப அங்க ஒரு வேடன் வந்து என்ன பண்றான், அந்த பெண் பறவைய அம்ப விட்டு சாச்சிடறான். அது டப்புன்னு கீழே விழுந்து இறந்து போயிடுது. இதை பார்த்துட்டு இருந்த ஆண் பறவைக்கு ரொம்ப துக்கம் தாங்க முடியல. அது வந்து வருத்தப்பட்டுட்டு இருக்குது, என்னோட மனைவி என்னால காப்பாத்த முடியலையேன்னு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்படுது. அதுக்கு அடுத்தது அங்க கூண்டுல இருக்கக்கூடிய சின்ன சின்ன குட்டிகளுக்கு எப்படி நான் வந்து சாப்பாடு கொடுத்து எப்படி இதங்கெல்லாம் வளர்க்க போறேன்னு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கவலையா இருக்கிறார். அப்ப வந்து கவலையா இதை பத்தியே யோசிச்சுட்டு இருக்காரு. அதுக்குள்ள அந்த வேடன் இருக்கான்ல, அவன் இன்னொரு பக்கமா வந்து மறைஞ்சு இருந்து அந்த அவனை வந்து அந்த ஆண் பறவையை வந்து சுட்டு கொன்னுடுறார். ஓகேவா? அம்பு எய்து கொன்னுடுறார். இப்போ மனைவியும் போயிட்டாங்க, கணவனும் போயிட்டாங்க. இப்போ இது ஏன் சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, இந்த ஆண் பறவை வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணிட்டு இருந்து, பெண் பறவை வந்து இறந்துடுச்சு. ஓகேவா? ஆண் பறவை என்ன யோசிச்சுட்டு இருக்காரு, ஐயோ என்னோட மனைவி போயிடுச்சு, என் பசங்களை யார் காப்பாத்த, அதை பத்தி தான் யோசிச்சாரு. அவர் எதை யோசிச்சிருக்கணும், என் மனைவி குழந்தைகளை காப்பாத்த பத்தி யோசிச்சேன். அதான் காப்பாத்த முடியலையே, இது செத்து போச்சு, அப்புறம் என்ன பண்ணணும் அடுத்தது, இது தனக்கும். குழந்தைகளை எப்படி கிஷோரை காப்பாத்தலாம்னு கிஷோரை யோசிச்சிருக்கணும். காப்பாத்துறதுக்கு வேண்டணும். ஓகே. சோ இவர் வந்து நான் வந்து என்ன பண்ணணும், ஒரு முக்கியமான விஷயம் இங்க சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, தனக்கும் இது மாதிரி ஒரு மரணம் வரும், அதுல வந்து அது வர்றதுக்கு நான் எப்படி என்ன அந்த இந்த ஜட இயற்கை துன்ப சுழற்சி இருக்கு இல்லையா, அதுல இருந்து எப்படி காப்பாத்திக்கணும் என்ற ஞானம் அதுக்கு வந்திருக்கணும். ஓகேவா? அது மாதிரிதான் நீ என்ன பண்ணிட்டு இருக்க, அந்த சுயக்னா அந்த அரசன் ஆஹ் இறந்த பிறகு அவங்க மனைவி எல்லாம் துக்கமா இருக்காங்க. அப்ப வந்து யமராஜா வந்து இந்த ஞானத்தை கொடுத்துட்டு அந்த சின்ன பையனா வருவாரு, அப்புறம் மறைஞ்சு போயிடுவார். ஓகேங்களா? அந்த கதையை வந்து பாத்தீங்கன்னா இரண்ய கசிப்பு வந்து தன்னுடைய அம்மா கிட்டயும், அப்புறம் அவங்க அவங்க மனைவி இருப்பாங்களே, அவங்க பேர் வந்து ருஷபானு, கீழே இருக்கு பாருங்க, அம்மா பேரு திதி, ருஷபானுக்கு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. மைத்துனின்னு சொல்லுவாங்க இல்லையா, தம்பியோட பொண்டாட்டி, அவங்களுக்கு வந்து ஆறுதல் சொல்றார்.
இப்ப பாத்தீங்களா இதெல்லாம் வந்து எவ்வளவு அளவுக்கு அவருக்கு ஞானம் இருக்கு இல்லையா, இந்த அளவுக்கு பேசுறாரு இல்லையா. பட் கடவுளை எதிர்த்து நடக்கிறாரு இல்லையா. ஆத்ம ஞானம் இருக்கு. போன பத்தியில என்ன சொன்னாரு, நம்ம எல்லாம் ஆத்மா நித்தியம் அதெல்லாம் சொன்னாரு. அதுக்கு முன்ன பத்தியில என்ன சொன்னாரு, இந்த பௌதிக உலகத்துக்கு வந்த இயற்கையின் சட்டத்துக்குள்ளான நமக்கு பிறப்பு இருக்கு இறப்பு இருக்கு. ஒரு காலகட்டத்தினால் நம்ம எல்லாரும் சேர்ந்திருக்கிறோம். அதே கால லா ஆஃப் நேச்சர்னால பிரிய போறோம், பிரிஞ்சிருக்கிறோம். அதனாலதான் தம்பி இறந்துட்டான் அப்படின்னு சொல்றாரு. எவ்வளவு அளவுக்கு விஸ்டம் இருக்கு இல்லைங்களா அவருக்கு. ஓகே. ஸோ இப்போ நம்ம ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துக்குள்ள போகலாம். எல்லாரும் வந்து என்ன பண்ணுங்க மாதாஜி, மூணு மூணு ஸ்லோகம் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் மூணு ஸ்லோகம் முடிச்சிருங்க யாராவது ஒருத்தங்க, அப்புறமா டேர்ன்ஸ் எடுத்து படிக்கலாம். சரிங்களா. ஹரே கிருஷ்ணா. நமக்கு டைம் சேவ் ஆகும். நீங்க படிங்க நாங்க படிங்கன்னு சொல்லி சொல்லி இல்லைங்களா. ஹரே கிருஷ்ணா. ம். ஹரே हरे கிருஷ்ணா. कृष्ण माताजी। ம். श्री नारद उवाच प्रातरि एव विनिहते हरिणा क्रोड मूर्तिना हिरण्यकशिपु राजन् पर्या पर्याद याद सूसा। हरे कृष्ण माता। ஹரே கிருஷ்ணா. இங்க வந்து பாத்தீங்கன்னா நாரதர் வந்து பேசுறார். என்ன பேசுறாருன்னு பாத்தீங்கன்னா, இந்த இரண்ய கசிப்பு வந்து இறந்துட்டாரு இல்லையா. இரண்ய கசிப்பு இறந்துட்டதுனால இரண்யாக்ஷன் இறந்துட்டான். அதனால இரண்ய கசிப்பு வந்து ரொம்ப கோபம் வருது. இரண்ய கசிப்பு வந்து ரொம்ப ரொம்ப கோபம் வருது. ஓகே. எதனா எப்படி என்னோட அண்ணன் தம்பியனை வந்து கொன்னாருன்னு பாத்தீங்கன்னா, வராக அவதாரம் எடுத்துட்டு எனக்கு என்னுடைய தம்பியை கொன்னுட்டாரு. அதனால இந்த ஹரி இருக்காரு இல்லையா, என்னோட குல எதிரி ஹரினா அப்படின்னு இருக்கு பாருங்க. ஹரினா புரோடோ மூர்த்தினா. ஹரி வந்து வராக மூர்த்தி அவதாரத்துல வந்து என்னுடைய தம்பிய இரண்யாக்ஷனை கொன்னுட்டாருன்னு சொல்லிட்டு இரண்ய கசிப்பு ரொம்ப கவலைப்படுறார். ஓகேவா. இதுதான் இதனோட மொழிபெயர்ப்பு. ஸோ அதுக்கு அடுத்தது வந்து இப்ப இங்க பொருளுரையில வந்து ஸ்ரீல பிரபுபாத ஜெய் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா கேக்குறாருன்னா, இரண்ய கசிப்பு இருக்காரு இல்லையா, அவருடைய சொந்த பையன் தான் வந்து பிரகலாதன். அவர் மேல ஏன் இவ்வளவு பொறாமை அப்படின்னு சொல்லிட்டு யுதிஷ்டர் வந்து நாரதர் முனி கிட்ட கேக்குறாரு. ஓகேங்களா. இர இரண்ய கசிப்பு ஏன் தன்னுடைய சொந்த பையன் மேலேயே இவ்வளவு அளவுக்கு பொறாமையா இருக்கிறாரு, ஏன் அவ்வளவு அளவுக்கு எதிரியா மாறி இருக்காரு, அது எனக்கு வந்து அந்த கதையை வந்து எனக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாரு. படிங்க பிரபு. ஹரே கிருஷ்ண பிரபு. மாதாஜி. ஜானகிராமன் பிரபு மூணு ஸ்லோகம் படிங்க பிரபு. ஃபர்ஸ்ட் 3, 1, 2, 3 हरे நீங்க कृष्ण। படிங்க. हरे कृष्ण माताजी। आहा श्रेष्ठ ऋषा पूर्ण संदेश्य दशान दशानचट इव गोभोज्य फलत्यं शशुर शशुभ्यां निरीशन तूम्रम अंबरम। हरे कृष्ण माता। ஹரே கிருஷ்ணா. ஸோ இப்போ வந்து இரண்ய கசிப்புக்கு வந்து ரொம்ப கோவம் வந்துச்சு. கோவம் வந்ததுனால யூஸ்வலா நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம கோவம் வந்தவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களுடைய பல்ல வச்சு உதட கடிப்பாங்க, மூக்கு அகலமா விரிப்பாங்க, கண்கள்லாம் சிகப்பா இருக்கும். சாதாரணமா ஒரு மனுஷனுக்கே. இப்ப அசுரனானவன் என்ன பண்றான்னு பார்க்கலாம். அந்த கோவத்தால அவனுடைய உதடுகளை அவன் நல்லா கடிக்கிறான். அப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த கண்கள் வந்து பாத்தீங்கன்னா நல்ல நெருப்பு மாதிரி சுடர் விட்டு இருக்குது. அந்த கண்களால வந்து கோவத்தான கண்களால சிவந்த கண்களை வச்சு வானத்தை பாக்குறான். ஓகே. வானம் முழுவதும் வந்து அங்க வந்து புகை இருக்கிறத பாக்குறான். அதுக்கு பிறகு இப்ப வந்து பேச தொடங்க போறா. சோ இப்ப வந்து அரக்கர்கள்னாவே என்ன, தேவர்கள் தேவர்கள் மேலையும் கடவுள் மேலையும் வந்து பொறாமை கொண்டிருக்கோங்க. இல்லைங்களா. தேவர்கள் வந்து பாத்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணர் மேல பக்தி பண்ணுவாங்க. சோ இதுதான் உங்களுக்கு நமக்கு அசுரர்களுக்கும் தேவர்களுக்கும் இருக்க வித்தியாசம். ஓகே. அவனுக்கு கொன்னுட்டாரு இல்லையா, இன்னும் வந்து பொறாமை வந்து அதிகமாகுது, பகைமை அதிகமாகுது. இரண்யகசிப்பு வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் வெளிப்புற உடல் அம்சங்கள் அவன் விஷ்ணுவை கொன்று அவரது ராஜ்யமான வைகுண்ட லோகத்தை எவ்வாறு அழிப்பதுன்னு சொல்லி யோசிக்கிறான். கோவத்தால என்னுடைய தம்பி அழிச்சுட்டா இல்லையா, அவரை கொண்டு அவருடைய ராஜ்யமான வைகுண்ட லோகத்தை நான் எப்படி அழிக்கிறதுன்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு இருக்கார். ஓகேங்களா. மூணாவது ஸ்லோகம் வாசிங்க பிரபு. हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணன். மூணாவது தமிழ்ல வரல போகுது மாதாஜி. உங்க சரி, நான் வேற யாராவது படிக்க சொல்றேன். அது மாத்திரம் டிரான்ஸ்லேட் ஆகல பிரபு. வேற யாராவது கேரளா படிக்க சொல்றேன்.
கேரளா டெமாஸ்ட்ராங்கிற டெஸ்ரோ டஸ்புகா மர்க்குரி முகுஹா சோரம் உரியமிய சோடசி தவான் இதம் அப்ரூவத். ஹரே கிருஷ்ணா. நான் நீங்க புக்கு வச்சிருப்பீங்கன்னு சொல்லிட்டு நான் உங்களை படிக்க சொன்னேன், வேற ஒண்ணும் இல்லை. ஓகே, நோ ப்ராப்ளம் ப்ராப்ளம். ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா அவர் கோவத்தால காரலா அப்படின்னு தன்னுடைய பற்கள், டெரிபிள் டீத், பயங்கரமான பற்களை வந்து ஆஹ் காமிக்கிறாரு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கோபம் வரும்போது நம்ம எல்லாம் புருவத்தை வந்து மேலே உயர்த்துவோம் இல்லையா, அது மாதிரி புருவங்களை வந்து ஏத்துறாரு. முகத்துல போரேட்டு சொல்லுவோம் இல்லையா, அந்த இடத்துல எல்லாம் வந்து சுருக்கம் வருது. ஓகேங்களா? ஸோ முகஹன்னா ஃபேஸ் இல்லைங்களா, முகஹ. ஸோ இது மாதிரி பல்களை கூர்மையா அப்படி வச்சுக்கிட்டு முகத்து புருவத்தை எல்லாம் தூக்கிட்டு முன்னெற்றில வந்து விரிங்கிள்ஸ் வர்ற மாதிரி எல்லாம் ஒரு முகத்தை வச்சுட்டு இருக்காரு. முகத்தை வச்சுட்டு பாத்தீங்கன்னா தன்னுடைய திரைதண்டி இருக்கும் இல்லையா, திரிசூலம். ஓகே, சூலம் சொல்லி இங்க இருக்கு பாருங்க. சூலம் உத்தியமா சதாஷி தானவான் இதம் அப்ரவித். அதாவது தன் சூலத்தை எடுத்துக்கிட்டு ஆஹ் அந்த அசம்பிளுக்கு போறார். அவங்க எல்லாம் இருக்கக்கூடிய கூட்டாளிகள்லாம் இருக்காங்க இல்லையா, அந்த இடத்துல போயிட்டு உட்காந்துட்டு பேசணும்னு சொல்லிட்டு ஹரே கிருஷ்ணா, இந்த துரிசூலத்தை எடுத்துட்டு அவர் போய் பேசுறதுக்கு உட்கார்றார். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து என்ன தம்பி இறந்துட்டான் இல்லையா, பிளான் ஆயிடுச்சு, நான் போய் அழிக்கணும் அவரை, அப்புறம் வைகுண்டத்தை நாசம் படுத்தணும்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? அதுக்கோசம் ஒரு டிஸ்கஷன் நடக்குது. மாதாஜி யாராவது நெக்ஸ்ட் படிங்க. ஹரே கிருஷ்ணா. ராஜேஸ்வரி நான் மாதாஜி படிக்கிறேன். படிக்கிறேன். भोगो दानव दैतेया विमूर्त त्रयश सांबरा तदबाहो हयग्रीव नमुसे भाग इल्वल विप्रासिते मम वसः पुलोमन् सौनदायक सुनुदानन्दरं सर्वे क्रियादमासुमासिरम्. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. ஸோ இப்போ வந்து பேசுறாரு. என்ன பேசுறாரு? ஓ தானவாஸ், தைத்யாஸ், விமூர்டா, ஓகே, திரயகா, சம்பரா, சதாபாஹு, வயக்ரீவா, நமுச்சி, பாகா, இவலா, விப்ரசித்தி, புலோமா, புலோமான், சகுனா, எல்லா இருக்கிற எல்லா அசுரர்களே, நீங்க எல்லாரும் தயவு செய்து நான் சொல்றத கவனமா கேளுங்க. நம்ம எப்படி ஆக்ஷன் பண்ணணும்னா இமீடியட்டா இப்பொழுதே நம்ம வந்து செயல்ல இறங்கணும்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? அசுர கூட்டத்தை வந்து கூட்டுறார். ஓகேங்களா? எப்படி வந்து கம்சன் வந்து கிருஷ்ணர் வந்து கொல்லணும்னு நினைக்கிறாரு இல்லையா, அப்ப வந்து அந்த எட்டாவது அந்த பெண் குழந்தை வந்து சொல்லிட்டு போகுது இல்லையா, அசிரிய வாக்கு சொன்ன உடனே அவருக்கு பயம் வருது. அப்ப என்ன பண்றாரு, தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸ், அசம்பிளி மினிஸ்டர்ஸ் எல்லாரும் கூப்பிட்டு ஒரு மீட்டிங் வைக்கிறாரு. அது மாதிரி இவரும் என்ன பண்றாரு, இமிடியேட்டா ஒரு மீட்டிங் வைக்கிறார். ஆறாவது படிங்க மாதாஜி. भवत्नैर् भवत्नैर् तिदः शूत्रैर्वादा आदा मेदैदः हुहत् पार्षिणि राकेन हरिणा समेनाभि उपादावनैः अनैः. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிரியமான என்ன அன்பான சகோதரனை இல்லையா, இரண்யா இரண்யாக்ஷனை வந்து கொன்னுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? இந்த விஷ்ணு வந்து பார்த்தீங்கன்னா தேவர் பரமபுருஷ பகவான் விஷ்ணு இருக்காரு இல்லையா, தேவர்களாலும் அசுரர்களாலும் நம் இருவருக்கும் எப்போதும் சமமானவர் என்றாலும் இந்த முறை தேவர்களால் பக்தியுடன் வழிபடப்படுவதால் அவர் அவர்களின் பக்கம் நின்று இரண்யாக்ஷனை கொல்ல உதவியுள்ளார். அவர் என்ன நினைச்சிட்டாரு, இரண்யாக்ஷனை போயிட்டு இவங்க தேவர்கள் வந்து பக்தி பண்ணி கடவுள்கிட்ட போய் வேண்டிக்கிட்டாங்க. பரமபுருஷ பகவான் கிட்ட போய் பிரார்த்தனை பண்ணிட்டாங்க. அவங்க பிரார்த்தனை பண்ணதுனாலதான் நீ தேவர்களுக்கோசம் நல்லது பண்ணணுன்றதுக்கோசம் அவங்க பக்கம் இருந்துட்டு என்னோட தம்பியை வந்து, எனக்கு பிரியமான தம்பியை வந்து, எப்பவுமே நலம் விரும்பியா இருக்கக்கூடிய என்னுடைய சகோதரனை இரண்ய ஆக்ஷனை கொன்னுட்டாரு, எல்லாம் ஒண்ணு சேர்ந்து இது மாதிரி பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? ஆனா பரமபுருஷ பகவான் எப்படியாப்பட்டவன் சொல்லிட்டு பகவத்கீதையில சொல்லியிருக்காங்க, சமோகம் சர்வ பூதேஷு. ஓகேவா? ஏன்னா கடவுள் வந்து பாராபட்சமே இல்லை. அதுதான் நம்ம ஃபர்ஸ்ட் சாப்டர்ல இருந்து பார்த்துட்டு இருக்கோம் இல்லைங்களா. தேவர்கள் மற்றும் அசுரர்கள் வந்து அவருடைய படைப்புல ஒண்ணு இல்லையா, ஒரு வகையான உயிர் வாழிடும். அதுல வந்து எந்த ஒரு ஆஹ் இந்த உயிரினங்களுக்கு ஒரு பாராபட்சம் வந்து யாருக்குமே காமிக்க மாட்டார் இல்லையா. சோ இந்த பாயிண்ட் பாத்தீங்கன்னா
பக்தர்கள் தேவர்கள் எப்போதும் பரமபுருஷன் கட்டளை கண்டிப்பாக பின்பற்றுகிறார்கள். அதனால அவருக்கு வந்து என்ன பண்ணுவாரு, எக்ஸ்ட்ரா பாதுகாப்பு தருவார். ஏன்னா கடவுள் வந்து ஜென்ரலா பார்க்கும்போது பாராபட்சம் இல்லை. ஆனா பக்தர்கள் வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கோசம் என்ன வேணாலும் செய்வாரு பகவான். அந்த பாயிண்ட் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? சோ தொடர்ந்து அவர் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காரு, இப்படி வந்து பரமபுருஷ பகவானை பத்தி நினைச்சிட்டே இருக்கார். ஓகேவா? அசுரர்கள் வந்து பாத்தீங்கன்னா நினைச்சிட்டே இருக்கிறாங்க. அதனால அவங்களுக்கு என்ன முக்தி கிடைக்குது, சாயுஜ்ய முக்தி. அது வந்து எதனால வருது பாத்தீங்கன்னா பொறாமை, கெட்ட குணங்களால வச்சிட்டு இருக்காங்க. பட் கடவுள்கிட்ட வந்து நம்ம என்ன பண்ணணும், அன்பு தான் காமிக்கணும். இல்லையா? நமக்கு நேத்து போன சாப்டர்லயும் பார்த்தோம். அதாவது கடவுளுக்கு வந்து வேதங்கள்ல சொல்லியிருக்கக்கூடிய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் படி நம்ம அன்பு, வைதி சாதன பக்தி பண்ணிட்டு அன்பு பிரேம கிருஷ்ண பிரேமை அடையணும். அதுதான் நமக்கு சொல்லியிருக்கு. அதுக்கு விரோதமா இந்த கடவுள் மேல விரோதமோ பொறாமையோ பகைமையோ கொள்ளக்கூடாது. இவங்க அவங்க அந்த புத்தியோட நினைச்சிட்டே இருக்கிறதுனாலதான் கிருஷ்ணர் சரி அகாசுரா அவங்க எல்லாம் வந்து என்ன அடைகிறாங்க, கடவுள்கிட்ட இரண்டரை கலக்குறாங்க, சாயுஜ்ய மௌத்தியா நினைக்கிறாங்க. ஈவன் சிசுபாலனுக்கும் அதுதான் கிடைச்சிச்சு. இந்த நெகட்டிவிட்டி நம்ம கிட்ட இருக்கக்கூடாது. ஓகேங்களா? சோ தேவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அன்பா அவர்கிட்ட வணங்குறாங்க. ஓகேவா? அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா விராட் சுரா ஸ்டோரி, சித்திரகேது மகாராஜா வந்து விராட் சுரனா ஆகி விருத்தாசுரனா ஆகி அவர் கடவுள்கிட்ட சீக்கிரமா போயிட்டார். இல்லையா? அதை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ஓகே. சோ இதுல வந்து கடவுள் வந்து பாத்தீங்கன்னா பாராபட்சம் இல்லை. ஓகே. எப்படி ஒரு அரசாங்கம் வந்து தன்னுடைய குடிமக்களுக்கு வந்து பாராபட்சம் காமிக்கிறது இல்லையோ, அவங்களுக்கு வந்து கடவுளும் அப்படிதான். யார் ஒருத்தன் நாட்டுல இருக்கக்கூடிய சட்ட திட்டங்களை வந்து ஃபாலோ பண்றாங்களோ அவங்களுக்கு அரசாங்கம் வந்து எந்த ஒரு தண்டனையும் கொடுக்காது. அதே அந்த தவறு செய்யறவங்களுக்கு அரசாங்கம் வந்து தண்டனை கொடுக்குது. அது மாதிரிதான் கடவுள்னு அப்படின்னு சொல்றாங்க. மாதாஜி 7 and 8 படிங்க மாதாஜி. தஸ்ய தியக்த ஸ்வபாவஸ்ய நேர்மாயா நேர்மாயா வானுரச ஜந்தம் ஜமானஸ்ய பாலஸ்ய வாஸ்திராத்மனாக மக்சூல பின்ன கிரீவஸ்ய பூரினா ருதிரேன வை அஸ்ருப்ரியம் தர்ப்பயிஷ்யே பிரதாரம் மே கதா வியதஹ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க என்ன சொல்றாரு பாருங்க. ஆஹ் இங்க வந்து கடவுள் மேல எவ்வளவு அழகா பேசுறாரு பாருங்க, நிந்தனை பண்றாரு. இவர் பாரு, கடவுள் வந்து பாராபட்சம் இல்ல, ரெண்டு பேருக்கும் வந்து சமமா தான் இருப்பாரு. பட் ஆனா இந்த காலத்தின் போக்கால அவர் என்ன பண்ணிட்டாரு, இவரும் வந்து சமமா இருக்கிறத வந்து கையை விட்டுட்டாரு அப்படின்னு சொல்றாரு. ஓகே. கடவுள் வந்து அந்த சமமா இருக்கக்கூடிய எண்ணத்தை வந்து கை விட்டுட்டாரு. நான் அவரு ஏன் விட்டாருன்னு பார்த்தா அதுக்கு ஒரு காரணம் சொல்றாரு பாருங்க. ஏன்னா அவர் வந்து மாயையால தாக்கப்பட்டிருக்கிறார். அதனால வந்து அவர் வந்து கை விட்டுட்டாருன்னு அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா? சோ தன்னோட பக்தர்களை பேச்சை கேட்டுட்டு ஒரு பன்றியின் அவதாரம் எடுத்துட்டு என்னுடைய தம்பியே சாச்சிட்டாரு அப்படின்னு சொல்றாரு. ஓகேங்களா? ஆஹ் ஆஹ் ஓகே. அதுக்கு வந்து ஒரு சபதம் எடுக்கிறார். நான் வந்து ஒரு திரிசூலத்தை எடுத்துட்டு பகவானுடைய தலையை வந்து துண்டிப்பேன், அவர் உடம்புல இருந்து தனியா எடுத்துடுவேன். ஓகே. அந்த ரத்தம் வருது இல்லையா, பீச்சு எட்டுட்டு வர்ற ரத்தத்தால என்னுடைய தம்பியோட ஆத்மாக்கு வந்து நான் அதை பூசி அவனுக்கு வந்து மகிழ்ச்சியை தருவேன். அதனால நானும் அமைதி அடைவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேங்களா? இந்த ரத்தத்தை உறிஞ்சுவதில் மிகவும் ஆர்வமுள்ள என் சகோதரர் இரண்யாட்சனை மகிழ்விப்பேன் அப்படின்னு சொல்றார். ஓகேவா? சோ இது வந்து பாத்தீங்கன்னா இதுல இருந்து என்ன தெரியுது, அவனுடைய குறைபாடு தெரியுது. இல்லையா? கடவுள் வந்து வீழ்ச்சி அடைவதில்லை. அவர் வந்து பாத்தீங்கன்னா மாயையை உற்பத்தி பண்ணவரே அவர்தான். அவருக்கு கீழே தான் மாயை வந்து கண்ட்ரோல் ஆகும். நம்ம எல்லாம் மாயையால கண்ட்ரோல் பண்ணியிருக்கோம். பட் மாயாவை கண்ட்ரோல் பண்ணது பரமபுருஷ பகவான். அந்த பாயிண்ட் நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். ஸோ அவர் வந்து குறைபாடு உள்ள மென்டாலிட்டி இருக்கிறதுனால தப்பா வந்து பேசுறாருன்றது இந்த இடத்துல நல்லா கிளியரா தெரியுது. ஓகேவா? விஷ்ணு பகவான் பாத்தீங்கன்னா யாருக்குமே வந்து பாராபட்சம் காமிக்கிறதே இல்லை ஆன்றத வந்து உறுதியா இருக்காங்க. எந்த நேரத்திலும் தனது மனதை மாற்ற முடியும் சொல்லிட்டு இரண்யகசிப்பு வந்து நினைக்கிறார். ஓகேவா? அவர் வந்து இன்ஃப்ளூயன்ஷியல் நினைச்சிட்டு இருக்காரு. பட் அப்படி இல்லை. ஓகேவா? சோ இங்க வந்து என்ன சொல்றார் பிரபுபாதா,
இந்த அசுரர்கள் வந்து பாத்தீங்கன்னா சாதாரண மனுஷங்க போலதான். அவங்களுடைய மனசு வந்து எப்படி குழந்தை மனசு தாவிட்டே இருக்கும் இல்லையா. ஒரு விஷயத்துல இப்போ ஒரு பொம்மை கொடுத்தோன்னு வச்சுக்கோங்க, கொஞ்ச நேரம் அதுல விளையாடிட்டு இருக்கோம். புதுசா ஒரு பொம்மை கொடுத்து அதை போய் எடுத்துப்போம் இல்லையா. அது மாதிரி தன்னுடைய மனசு வந்து மாத்திட்டே இருக்கிறாங்க. அதுதான் வந்து பகவத்கீதையில என்ன சொல்றாரு, அவஜானந்தி மாமூடா மனுஷம் தானும் மனுஷம் தானும் யாஸ்ரிதம். அதாவது இந்த மனிதர்கள் என்ன பண்ணுவாங்க, இந்த உலகத்துக்கு வந்து கடவுளே வந்து அவதரிச்சு வந்தா கூட ஏதோ இவன் வந்து வேஷக்காரன் நாடக மேடையில இருந்து ஓடி வந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஏளனம் செய்வாங்க. அந்த ஏன்னா அவங்களுக்கு வந்து புத்தி இல்ல. முன்னாடி நிக்கிறவங்க வந்து கடவுள். எப்படி வந்து துரியோதனுக்கு வந்து விஸ்வரூபம் காமிச்சா கூட அவனுக்கு தெரியல இல்லையா, மூடன் மாதிரி இருந்தான் இல்லையா. அது மாதிரிதான் இந்த மனிதர்கள் கூட அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஏன்னா இந்த பௌதீக தன்மை கொண்டு இருக்கிறவங்க, அதனாலதான் அவங்களுக்கு புரியுது இல்ல, இந்த பௌதீக தன்மையால வந்து கட்டுப்பட்டு இருக்கிறாங்கன்னு சொல்றார். ஓகேவா. சோ அவன் வந்து என்ன நினைச்சிட்டான், அவனுடைய டார்கெட் விஷ்ணுவை கொல்லணும்னு நினைச்சிட்டான். சோ எப்போ அவனை கொல்லணும்னு நினைச்சிட்டாங்களோ, நம்ம ஒரு செயலை செய்யணும்னு நினைச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம என்ன பண்ணுவோம், அதை பத்தி தானே யோசிச்சுட்டே இருப்போம். அது மாதிரி இப்ப வந்து இரண்ய இரண்ய கசிப்பு வந்து என்ன பண்றாரு, விஷ்ணு பத்தியே நினைச்சிட்டு இருக்காரு. எப்படி கம்சா வந்து கிருஷ்ணரை பத்தியே யோசிச்சுட்டு இருந்தாரு இல்லையா. எப்படி எப்படி அகாசுரன் வந்து கிருஷ்ணன் எப்ப வருவான், என் வாய்க்குள்ள எப்படி எவ்வளவு சீக்கிரம் என்ட்ரி ஆவான், ஏன்னா எல்லா மாடு மேய்க்கும் சிறுவர்கள் பசுக்கள் எல்லாம் வாய்க்குள்ள போயிடுச்சு, இன்னும் கிருஷ்ணர் வரலையேன்னு அப்படியே பார்த்துட்டு இருப்பார். ஓகேங்களா. சோ அது மாதிரி இவனும் என்ன ஆரம்பிக்கிறான், கிருஷ்ணரை பத்தி விஷ்ணுவை பத்தி யோசிச்சுட்டே இருக்கிறான் இல்லையா. விஷ்ணு பத்தி யோசிச்சதுனால மறுபடியும் இங்க பிரபுபாதா என்ன சொல்றாரு, அவனுக்கு வந்து சாயுஜ்ய முக்தி வந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா. இவன் என்ன நினைச்சான், கடவுளே வந்து ஒரு சாதாரண மனுஷன் நினைச்சான். சாதாரண மனுஷனை எப்படி ஒருத்தன் கொன்னுட முடியுமோ அது மாதிரி இவன் கொல்றதுக்கு வந்து கொல்லணும்னு சொல்லிட்டு திட்டம் போடுறான். அது சாத்தியமாகணும்னு நினைக்கிறான். ஓகேவா. அப்புறம் அசுரர்களுக்கே உரிய தன்மை என்னன்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரத்தத்தை உரியிறதுல வந்து அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப விருப்பம் இருக்கும். ஓகேங்களா. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவங்க எல்லாருமே மாംச ஆகாரத்தை சாப்பிடுவாங்க, அது இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அதனால அவருக்கு இன்னும் அதிகமான இதுல வந்து ஈர்ப்பு இருந்துச்சுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா. அவருடைய மனசு எப்படி இருந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, ஒரு சின்ன குழந்தை எப்படி வீல் வீல்னு கத்திட்டே அமைதியே இல்லாம இருக்கும் இல்லையா, அது மாதிரி இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேவா. ஓகே. ரெஸ்ட்லெஸ் மைண்ட், அவனுடைய மனசு அப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு இங்க பிரபுபாதா சொல்றான். சோ இப்ப அந்த மாதிரி இருக்கிற குழந்தைகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா லட்டு கேக் எல்லாம் கொடுத்து சமாதானப்படுத்துவாங்க இல்லையா. அது கொஞ்ச நேரத்துக்கு தான். அப்போ வந்து இங்க ஒரு பகவத்கீதையில இருந்து ஒரு கோட்பாடு சொல்றாரு பிரபுபாதா. அதாவது நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஸ்லோகம், பத்ரம் புஷ்பம் பலம் தோயம் யோமே பக்தியா பிரயச்சதி ததகம் பக்தி தத்தகம் பக்தி உபாகிருதம் அஷ்னாமி பிரயதாத்மனக. யார் ஒருத்தன் வந்து அன்போட, ஓகே, ஒரு இலையோ கனியோ நீரோ பழமோ ஏதோ ஒண்ணு அன்போட கொடுத்தா வந்து நான் ஏத்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு பகவான் கிருஷ்ணர். வேற எதையுமே அவர் வந்து நம்ம கிட்ட டிமாண்ட் பண்றதே இல்லை. ஓகேவா. சோ நம்ம வந்து பாத்தீங்கன்னா அவர் நம்ம கொடுத்தா கூட அவர் வந்து அதை வந்து எடுத்து சாப்பிட்றது இல்லை இல்லையா. அவர் வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்றாரு, அது அ- அருள் புரிகிறார் இல்லையா. நம்ம எல்லாம் அவரெல்லாம் சாப்பிட்டு டெய்லி எல்லாம் அவருக்கு சாப்பாடு பழம் அதெல்லாம் வைக்க மாட்டோம். நம்ம நேச்சர் வேற இல்லையா. பட் அவருடைய இரக்கத்தால அதுல வந்து ஆசீர்வாதம் பண்ணி கொடுக்குறாரு. அப்ப நம்ம சாப்பிடுற பொருள் என்ன ஆகுது, போகா வந்து பிரசாதமா ஆறுது. பிரசாதம் என்னது, கடவுளுடைய கருணை. ஓகேங்களா. இந்த வார்த்தை ரெண்டு வார்த்தையை புரிஞ்சுக்கணும். கடவுளுக்கு சமர்ப்பிக்கிறோம் இல்லைங்களா, ஆஃபர் பண்றதுக்கு முன்னாடி இருக்கிற சாப்பாடை வந்து போகான்னு சொல்லுவோம். கடவுளுக்கு அர்ப்பணித்துட்ட பிறகு அதை வந்து அதே சாப்பாடை பிரசாதம், ஏன்னா கடவுள் வந்து கண்டருளினார். ஓகே. சோ அவர் வந்து பாத்தீங்கன்னா இந்த நம்ம கொடுக்குற தண்ணி இலை தான் சாப்பிடணும்னு இல்லை, இந்த எல்லாத்தையும் படைச்சவர் அவர்தான் இல்லையா. நம்ம தப்பா நினைக்க கூடாது, நான் கொடுத்துதான் அவருக்கு வயிறு நனைய போகுது அப்படியெல்லாம் நினைக்கவே கூடாது இல்லையா. ஏன்னா யோசிச்சு பாருங்க, அவர் எறும்புல இருந்து யானை வரை எல்லாருக்கும் அவர் தான் சாப்பாடு கொடுக்குறாரு. நம்ம கொடுத்து அவருக்கு வயிறு நிறைய போகுது இல்லையா. அப்படி நினைச்சா அது வந்து ரொம்ப சின்ன பிள்ளைத்தனமா குழந்தைத்தனமா யோசிக்கணும்னு அர்த்தம். அவர் வந்து பாத்தீங்கன்னா பக்த வட்சலா, பக்தர்களுக்கோசம் எதையனாலும் செய்வாரு. பக்தர்கள் வந்து மகிழ்ச்சியோட இருக்கணும்னு நினைக்கிறார் அவர். ஓகேயா. சோ இந்த மாயை என்ற வார்த்தை பொறுத்தவரையும் அதெல்லாம் அவருக்கு பொருந்தாது. ஓகேவா. சோ
அதுக்கு பதில் நம்ம இங்க என்ன வார்த்தை யூஸ் பண்ணணும்னா பாசம், பக்தி, அன்பு தான் அவருக்கு வைக்கணும். ஓகேவா? சோ எப்பவுமே கடவுளுடைய செயல்கள்லாம் எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா, பக்தனுக்கு வந்து பிரயோஜனமா நான் என்ன பண்ணா அவனுக்கு வந்து இன்னும் பக்தியில மேல வருவான், அந்த வார்த்தை தான் இருக்கும். அதுதான் வந்து இங்க பாசம்னு சொல்றாரு. ஓகேவா? சோ அதை வந்து நம்ம டிஸ்குவாலிஃபிகேஷனா எடுத்துக்க கூடாது. ஓகேங்களா? அப்புறம் அடுத்த பத்தியில வந்து ருத்ரரை பத்தி சொல்றாரு. இப்ப ருத்ரரை எடுத்தேன்னு வச்சுக்கோங்களேன், அவரும் பாத்தீங்கன்னா வைஷ்ணவனா சம்போ, யதா சம்போன்னு சொல்லும். ஏன்னா ருத்ரன் வந்து பாத்தீங்கன்னா சிவன். சிவன் வந்து பாத்தீங்கன்னா யார்கிட்ட இருந்து பிறந்தார், யாரா சொல்றீங்களா? சிவன் எங்க இருந்து ருத்ரன் எங்க இருந்து பிறந்தார்? பிறப்பு இல்லைங்க மாதாஜி அவங்களுக்கு. மாதாஜி பாகவதம்ல வந்து இருக்கு மாதாஜி. பிரம்மாவுடைய 2 புருவத்துக்கு நடுவுல வந்து பிறக்கிறார். அவர் வந்து பிரம்மா வந்து என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் அவர் தான் வந்து படைக்கும் தொழிலை கொடுத்துருக்காரு இல்லையா? சோ அதனால அவருக்கு மானசீகமா வந்து ஆஹ் என்ன பண்றாரு, ஒரு நிமிஷம் நான் காமிக்கிறாரு. மானசீகமா அவருக்கு வந்து குழந்தைய வந்து உருவாக்கக்கூடிய தன்மை, பவர் அவருக்கு இருக்கு. அது மாதிரி பண்ணிதான் 4 குமாரர்களை வந்து உருவாக்குறார். அந்த குமாரர்கள்லாம் வந்து வேதங்கள் எல்லாம் நல்லா படிச்சுட்டு அதனால அவங்க அப்பா சொல்றாரு, டேய் நீங்க போயிட்டு மக்கள் பெருக்கத்தை பண்ணுங்கன்னு அப்படின்னு சொல்றாங்க. அச்சோ நாங்க அதெல்லாம் பண்ண மாட்டோம், அதை பண்ண நாங்க வந்து என்ன ஆயிடும், கட்டுண்ட வாழ்க்கை வாழிடும், அதனால நாங்க அந்த வேலை செய்ய மாட்டோம்னு அப்படின்னு சொல்றாங்க. டேய் நான் படிச்சுட்டே உங்களுக்கு காரணம் அதுதான்டான்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிரம்மாவுக்கு ரொம்ப கோபம் வரும். கோபம் வந்து அதை வந்து வெளிப்படுத்த மாட்டார். வெளிப்படுத்தாம உள்ள கண்ட்ரோல்ல வச்சுப்பாரு. அப்ப வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆஹ் இது பாகவதம் 3rd கேண்டோல இருக்கு மாதாஜி. ஆஹ் அப்போ வந்து என்ன ஆகுது, அந்த ருத்ரன் அந்த கண்ட்ரோல் பண்ண கோவம் வந்து 2 புருவத்துக்கு நடுவுல ஒரு நிமிஷம் புருவத்துல இருந்து வருவாரு ருத்ரரா. ஓகேங்களா? சோ ருத்ரன் வந்து பாத்தீங்கன்னா, ஹரே கிருஷ்ணா, அவருடைய நிறம் வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ப்ளூ அண்ட் ரெட் கலர்ல மிக்ஸ் ஆயிருக்கும். ஓகேங்களா? ப்ளூ அண்ட் ரெட் கலர்ல மிக்ஸ் ஆயிருக்கும். மத்தாஜி ஸ்கிரீன் தெரியுதுங்களா? தெரியுதுங்க மாதாஜி. துருவ மகாராஜ் ஆ கோஸ் பேக். எஸ் எஸ் எஸ், அதுதான். ஒரு நிமிஷம் இங்க காமிக்கிறேன். அவருடைய புருவத்துல இருந்து வருவாரு. சாரி, நான் 3 போட்டிருக்கேன். இங்க பாருங்க மாதாஜி, பிரம்மா வந்து அந்த 4 பேரை சனக, சனாதன, சனாதன, சனத்குமரன் 4 பேரை வந்து உருவாக்குறார். அவங்க என்ன பண்றாங்க பாத்தீங்கன்னா, நீங்க போயிட்டு இப்போ படைக்கும் தொழிலை வந்து பண்ணுங்கன்னு கேக்குறாங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா பண்ண மாட்டாங்க. வேதங்கள்லாம் படிச்சதுனால பண்ண மாட்டாங்க, ரெஃப்யூஸ் பண்றாங்க. அவங்க அப்பா சொன்ன பேச்சை கேட்கறது இல்ல. ஓகேவா? சோ அதனால வந்து அவருக்கு பிரம்மாக்கு கோவம் வருது. அந்த கோவத்தை கண்ட்ரோல் பண்றாரு அவரு, காமிக்கிறது இல்ல. அந்த கோவத்தால் என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் ஆ இந்த 2 புருவத்துக்கு மத்தியில இருந்து ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தை வந்து பாத்தீங்கன்னா ப்ளூ கலர், சிகப்பு கலர் ரெண்டையும் மிக்ஸ் ஆகி வருது. அந்த குழந்தை பிறகு அழுதுட்டே இருக்குது. அப்புறம் பிரம்மா போய் சொல்றார், நீ வந்து அழாத, உனக்கு பெயர் வந்து ருத்ரன் வைக்கிறேன், நீ தான் வந்து பாத்தீங்கன்னா தேவர்களுக்கெல்லாம் நீ தான் சீஃபா இருப்ப, உனக்கு ஒரு 11 பெயரை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு 11 பெயரை வைப்பாரு. அப்புறம் பாத்தீங்கன்னா 11 மனைவியை கொடுப்பாரு. ஓகேங்களா? சோ நீ என்ன பண்ணு, இனவிருத்தி பண்ணு அப்படின்னு சொல்லுவார். அப்போ இவருக்கு பிறக்கிற குழந்தை எல்லாம் இருக்கு பாருங்க,
ருத்ரனுக்கு பிறக்கக்கூடிய பசங்க பேர பசங்க எல்லாம் வந்து ரொம்ப கோவமா இருப்பாங்க. அது பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் அழிச்சிட்டு இருப்பாங்க. ஈவன் வந்து பிரம்மாவே அழிக்கக்கூடிய ஸ்டேஜ்ல வருவார். பிரம்மா பயந்துட்டு வருவார். இது கையில பிரம்மா டோல் ருத்ரான்னு இருக்கு, நீ என்ன பண்ணுப்பா, நீ இன்னும் இன்னும் வந்து உய்- மக்களை வந்து உருவாக்காத, நீ போயிட்டு காட்டுல போயிட்டு ஃபர்ஸ்ட் தவம் பண்ணு அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா கோவத்துல இருந்து வந்தாரு இல்லையா, அவருடைய பார்வைகள்ல இருந்து வர்றது எல்லாம் வந்து அழிவு வந்து ஏற்படுது. அவங்க உங்க பசங்க என்னையே வந்து அட்டாக் பண்றாங்க அப்படின்னு சொல்றாரு. அப்புறமா தான் அவர் தவம் புரியறதுக்கு போறார். அப்புறம் பிரம்மாக்கு வந்து இன்னொரு தன்மை என்னன்னா, மானசீகமா மென்டல் சன்ஸ்ன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா அவருக்கு இன்னொரு ஒரு பவர் என்னன்னா, இதெல்லாம் ஆன பிறகு மறுபடியும் கடவுள் வருவார், சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் வருவாரு. நீ வந்து உன்னுடைய உடம்பு அங்கங்கள் இருக்கு இல்லையா, அங்கத்துல இருந்து வந்து குழந்தைகளை உருவாக்கலான்னு அப்படின்னு சொல்றார். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ண மாதாஜி, ஃபாலோ பண்றீங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. புரியுதுங்களா பிரபு? ஆமாங்க மாதாஜி, புரியுது, இப்ப புரிஞ்சது மாதாஜி. நான் வந்து சிவன் பிறப்பற்றவர் அப்படின்னு நினைச்சிட்டு ஆ இருந்தேன். ஆனா இப்ப ஆ புரியுது மாதாஜி. புரியுதா? கிருஷ்ணார் வந்திருக்காங்க. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா புரியுது. கடவுள் வந்து பாத்தீங்கன்னா அவர் அவருக்கு வந்து சிவன் வந்து இதுதானே, அந்த பேர் என்ன இருக்கு? ஸ்னேக்கோட இதுதானே கலர், ஹரி சொல்லுவாங்க கிருஷ்ணா. நீலம் அப்படின்னா இல்ல, அழிக்கும் ப்ளூ தொழில். அண்ட் ரெட் ஸ்னேக்கு கடிச்சா நீலம் பாஞ்சிரும்னு சொல்லுவாங்க, அதனால அது மாதிரி கொடுக்கல மாதாஜி. அவருடைய புருவத்துக்கு நடுவுல அந்த கோவத்தின் வெளிப்பாடா வர்றார். பிரம்மாத்துடைய புருவத்தின் மத்தியில வெளிப்பாடா வர்றார். அதனால நீலம் ரெட், அதுதான் பாகவதம்ல சொல்லியிருக்கு. நான் உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கிறதெல்லாம் பாகவத்துல இருந்தே காமிச்சிட்டு இருக்கேன் மாதாஜி. ஓகேங்களா? மானசீக ஆமாங்க மாதாஜி. அப்படி மானசீக புத்திரர்கள் அப்புறம் புருவத்துக்கு மத்தியில இருந்து வந்தாங்க. அதுக்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா கடவுள் மறுபடியும் ஒரு பிளெஸிங்ஸ் கொடுக்குறார். உன்னுடைய அங்கத்துல உறுப்புல இருந்து நீ வந்து அவங்கள குழந்தைகளை வந்து எடுக்கலாம், உருவாக்கலாம் அப்படின்னு சொல்றார். அப்புறம் பாத்தீங்கன்னா 10 பசங்க வருவாங்க. யார் யாருன்னு பாத்தீங்கன்னா மரிச்சி, அத்ரி, அங்கீரா, புலஸ்தா, ஹரே கிருஷ்ணா, உலக புலஸ்தா, கிரத் கிருத்தோ, பிருகு, வசிஷ்டா, தக்ஷா, 10வது புள்ள தான் வந்து நாரதர். ஓகே, ஸோ ஹரே கிருஷ்ணா. இது மாதிரி பிறக்கிறாங்க. என்னோட லேப்டாப் மூவ் ஆக மாட்டேங்குது. ஹரே கிருஷ்ணா. நாரதர் வந்து பிரம்மா உண்டாக்கிடல மாதாஜி. பிரம்மாவோட பையன் தான் மாதாஜி, பிரம்மாவோட பையன். பிரம்மாவோட பையன்தான். ஆ என்னோட ஸ்கிரீன் ஸ்டக் ஆயிடுச்சு. ஹரே கிருஷ்ணா. திரும்ப சரி, இது மாதிரி பாத்தீங்கன்னா அவர் ஒவ்வொரு உடம்புல இருந்து ஒரு ஒரு பாகத்துல இருந்து குழந்தை வருவாங்க. ஓகேங்களா? நாரதா வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரம் டீலிபரேஷன் ஆஃப் பிரம்மா. ஓகே, அவர் வந்து பாத்தீங்கன்னா பெஸ்ட் பார்ட் ஆஃப் த பாடியில இருந்து வராரு. அவருடைய மூச்சு ஸ்கிரீன் மூவ் ஆனிட்டு, அவர் மூச்சுல இருந்து யார் வராங்கன்னு பாத்தீங்கன்னா வசிஷ்ட முனி வராரு. கர்சர் ஏட போயிருக்கு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே மாதாஜி கிருஷ்ண மாதாஜி. சரி, வாய்ஸ் சிக்னல் இல்லையா, ஸ்கிரீன் போட்டு. ஓகே. ம் ஸோ இது வந்து பிரம்மாவுடைய பசங்க மாதாஜி. நம்ம இப்போ வந்து சிவன் வந்து எதுக்கு வந்தோம், நம்ம ருத்ரனை பத்தி பேசும்போது இங்க வந்தோம் இல்லைங்களா? ருத்ரன் வந்து பாத்தீங்கன்னா ம், ம், ஓகேனா? ஸோ இங்க வந்து ரூத்ரான்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணாங்க. அந்த ரூத்ராக்கு வந்து என்னென்ன, கடவுளை வந்து சர்வ் பண்றதுக்கு வந்து சான்ஸ் இல்லையா, உடம்பு கால இருந்து தலை வரையும் சர்வ் பண்றதுக்கு
சான்ஸ் இல்லை. அப்போ வந்து அவர் அணிவிக்கக்கூடிய மாலையை வந்து யூஸ் பண்றாங்க. அந்த மாலை வந்து எந்த கலர்ல இருக்குன்னா ரெட் கலர். ரத்தம் எப்படி இருக்கோ அந்த மாதிரி ரெட் கலர்ல இருக்குன்னு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? ஆஹ் இந்த அசுரர்கள் வந்து பாத்தீங்கன்னா சாயுஜ்ய முக்தி அடையும் போது அந்த அவர் உடம்புல இருக்கக்கூடிய ரத்த கலர்ல இருக்கக்கூடிய மாலை வந்து கான்டாக்ட் ஆகுது இல்லையா? அதனால அவங்க வந்து என்ன ஆறாங்கன்னா சாயுஜ்ய முக்தி அடையிறாங்கன்னு சொல்றாங்க. ஏன்னா இப்பதானே படிச்சோம் அசுரர்களுக்கு வந்து ரத்தம் உறிஞ்சக்கூடிய தன்மை இருக்குன்னு சொல்லிட்டு. ஓகே. சோ அங்க போயிட்டு அவங்க வைகுந்த லோகத்துக்கு போவாங்க அப்படின்னு சொல்றாங்க. அவங்களுக்கு கிடைக்கிற பிரசாதம் கடவுளுடைய மலர் மாலை தான் அவங்களுடைய பிரசாதம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ఇది చేసేసి ఉమ్, ఇది క్లోజ్ చేయనా? ఇది Yes, close. ఈ 12 చాప్టర్ 12. Actually, ஓகே மாதாஜி, புக் யார் கையில இருக்கும்? 9th ஸ்லோகம் படிங்க. ஹரே கிருஷ்ணா. எனக்கு இங்க ஸ்கிரீன் சேஞ்ச் பண்ண முடியல. கர்சர் மூவ் ஆக மாட்டேங்குது. தஸ்மின் ஆ, தஸ்மின் கூடே இதே நஷ்டே கிருத்த மூலே வனஸ்பதௌ விடவா இவ கஸ்யந்தி விஷ்ணு பிராணதி தீவோ கசஹ. ஹரே கிருஷ்ணா. ஆ. இங்க என்ன சொல்றாருன்னா இந்த இரண்யகசிப்பு எப்படி இப்போ ஒரு மரத்தை நான் வெட்டினேன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப என்ன ஆகும்? மரத்தை வெட்டணும்னா வேரையும் அதையும் செப்பரேட் பண்ணணும் இல்லையா? அப்படி செப்பரேட் ஆகும்போது என்ன ஆகுது? அதனுடைய கிளைகள்லாம் வந்து உணர்ந்து போடுது. கிளைகள் வளர்ந்து போனா அது என்ன ஆயிடும்? பழம் கொடுக்க முடியாது, மலர் கொடுக்க முடியாது, இலைகள்லாம் வந்து வளர்ந்து போயிட்டு எல்லாம் இறந்து போயிடும் இல்லையா? அது மாதிரி இந்த மரத்தை கட் பண்றது இது எதுக்கு சொல்றாருன்னா விஷ்ணுவை நான் வந்து கொன்னுட்டேன்னு வச்சுக்கோங்களேன், இந்த தேவர்கள்லாம் வந்து அவங்களுடைய பலத்தை எல்லாம் விட்டுடுவாங்க, ஒண்ணுமே இல்லாம பண்ணிடுவேன் அவங்களன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? சோ இந்த பர்பட்ல வந்து பிரபுபாதா என்ன சொல்றாருன்னா அசுரர்களுக்கும் தேவர்களுக்கும் என்ன வித்தியாசம்னு பாத்தீங்கன்னா அசுரர்கள் வந்து எல்லாரையும் கொல்லணும், ஏதாவது ஒரு தீங்கு விளைவிக்கணும்னு சொல்லிட்டு தான் நினைப்பாங்க. பட் தேவர்கள் வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடவுள் என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்களோ அதை வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. நம்ம பாக்குறோம் இல்லைங்களா? பிரம்மா ஒரு பிரச்சனைன்னா எங்க போறாரு? ஷீரோதகஷாய் பார்க்கடலுக்கு போயிட்டு பிரார்த்தனை பண்றாரு. நம்ம பூமி தேவி பிரச்சனைன்னு போனாங்க, பாரமா இருக்கு, உலகத்துல தாங்க முடியல அப்படின்னு போனாங்க. அப்ப அவர் என்ன பண்ணாரு? பார்க்கடலுக்கு போயிட்டு பிரார்த்தனை பண்ணாரு. இப்போ வந்து ஒரு பிரச்சனை வரும்போது பிரம்மா கடவுளை நோக்கி யோசனை பண்ணார். அது மாதிரி தேவர்கள் வந்து தனக்கு ஒரு பிரச்சனை வந்தா கடவுள் கிட்ட வந்து போறாங்கன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். இதுக்கு ஓகேங்களா? சோ இதுதான் அவங்களுக்கும் இருக்கக்கூடிய டிஃபரன்ஸ், அசுரர்களுக்கும் இவங்களுக்கும். 10வது ஸ்லோகம் படிங்க பிரபு. யார் கையில புக் இருக்கோ அவங்க படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி பிரபுஜி ஸ்லோகா படிக்கிறீங்களா? உங்க கையில இருந்தா நீங்க படிங்க மாதாஜி. செகண்ட் கேண்டோ 10th ஸ்லோகம் எடுத்துக்கோங்க. செகண்ட் சாப்டர். சாரி, மொபைல்ல ஓபன் பண்ணிக்கோங்க, வேதா பேஸ்க்கு போயிட்டு. சரிங்க. ஹரே கிருஷ்ணா. நானே ஸ்லோகம் படிக்கிறேன். யாராக்கா கிடைச்சிச்சா? இதோ ட்ரை பண்ணிட்டு இருக்கேங்க மாதாஜி, நீங்க ரீட் பண்ணுங்க மாதாஜி, நான் எடுக்கிறேன். தாவாத் யாத பூவம் யூயம் பிரம்ம சத்ரிய சமேதிதம் சூயா சூதயாத்வம் தபோ யக்ன ஸ்வாதயா விருத தானினக. அதாவது இப்ப வந்து என்ன நடந்துட்டு இருக்கு? கூட்டா பேசிட்டு இருக்காங்க இல்லையா எல்லாரும்? அதாவது என்ன ஆலோசனை நடந்துட்டு இருக்கு இல்லையா? அசுரர்கள்லாம் சேர்ந்து ஆலோசனை பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ வந்து என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, நான் வந்து போயிட்டு மேல்லோகத்துக்கு போறேன். ஹரே கிருஷ்ணா, மியூட் பண்ணிக்கோங்க, டிஸ்டர்பன்ஸ் இருக்கு. ஓகே. ஹரே கிருஷ்ணா. அப்போ வந்து என்ன பண்றாங்க, நீங்க வந்து நான் போயிட்டு மேல வந்து விஷ்ணு வைகுந்தத்துக்கு போயிட்டு விஷ்ணுவை கொல்லிட்டு இருக்கேன், நீங்க என்ன பண்ணுங்க இந்த பூ உலகத்துல வந்து ஆ பூ உலகத்துல அது ஓபன்
எஸ் டவுன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்போ வந்து பாத்தீங்கன்னா 10th இதுதான் நம்ம படிச்சிருக்கோம். நான் வந்து மேல்ல போயிட்டு விஷ்ணுவை வந்து கொல்றேன். இங்க வந்து பாத்தீங்கன்னா பூமி லோகத்துக்கு போயிட்டு என்ன பண்ணுங்க, இங்க மக்கள் வந்து தவம் யாகம் 9 வேதங்கள்லாம் படிச்சுட்டாச்சு படிச்சு மாதாஜி. அது முடிச்சிட்டோம் பிரபு. வேதங்கள் நீங்க தான் படிச்சீங்க அதை. 9 நீங்க படிச்சுங்க, நான் 10 நான் படிச்சேன். ஸோ வேதங்கள்லாம் படிச்சுட்டு நோன்பு முறைகள் தானங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க போயிட்டு அவங்கள அழிங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கிறாங்க. டீமை வந்து கிரியேட் பண்றாங்க. நான் இந்த வேலை செய்யறேன், நீங்க அந்த வேலை செய்யுங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும், நம்மளுடைய முதல் குறிக்கோள் என்னவா இருக்கணும், விஷ்ணு பகவானை வந்து அழிக்கணும். ஓகேவா? விஷ்ணு பகவானை அழிக்கும் போது என்ன ஆகுது, தேவர்கள்லாம் வந்து பலவீனம் ஆயிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் பிளான் பண்றார். ஃபர்ஸ்ட் அவரை கொல்றதுக்கு திட்டம் போடுறார். ஓகேவா? சோ இன்னொன்னு, இது ஒரு ஃபர்ஸ்ட் பிளான். செகண்ட் பிளான் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பூமியில இருக்கக்கூடிய ஜனங்களை, ஓகேவா, இந்த பூமியில் வசிப்பவர்கள் மற்ற பிற அனைத்து கிரகங்களில் இருக்கும் பிராமணர்கள் சத்திரியர்கள் வந்து தான், பிராமணர்கள் வேதங்களை படிக்கிறாங்க, சத்திரிகள் வந்து அவங்கள வந்து பாதுகாப்போட வச்சிட்டு இருக்காங்க. இவங்களை எல்லாம் நம்ம வந்து அழிச்சிடணும். இதுதான் 2 பிளான்னு சொல்றாங்க. ஓகே. பகவத்கீதையில இருந்து இங்க பிரபுபாத ஒரு கோட்பாடு சொல்றாரு. சாத்துர் வர்ணியம் மயா சிருஷ்டம் குணகர்ம விபாகசக அப்படின்னு சொல்றாரு. இந்த உலகத்துல வந்து பாத்தீங்கன்னா மனிதர்கள் வந்து 3 குணங்களாலும் 4 வர்ணங்களாலும் கிளாசிஃபை பண்ணியிருக்காங்க, பிரிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? சோ கடவுள் இத என்ன ரெக்கமெண்ட் பண்றாங்க, நீ எந்த ஒரு ஆஹ், உலகத்துல கிரகத்துல பிறந்திருந்தாலும் இந்த 4 தர்மங்களை வந்து ஃபாலோ பண்ணுங்க. அதாவது அதாவது வர்ணாசிரம பிரிவை வந்து ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்றாரு. பிராமணர், சத்திரியர், வைஷ்யர், சூத்ரர். அப்ப இது வந்து பாத்தீங்கன்னா பிராமணர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இயற்கையா வந்து அமைதியா இருப்பாங்க. சுய கட்டுப்பாடு, சகிப்புத்தன்மை, சத்தியம், சௌச்சம், எளிமை எல்லாம் அவங்க கையில இருக்கு. சத்திரியனுக்கு வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய நாட்டத்தையும் கிரகத்தையும் வந்து காப்பாத்தணும்னு சொல்லிட்டு அவனுக்கு வந்து அறிவு ஜாஸ்தி இருக்கு, திறமை இருக்கு. ஓகேங்களா? சோ அவங்க யாரை ஃபாலோ பண்ணுவாங்கன்னா, பிராமணர்கள்லாம் என்ன சொல்றாங்களோ அதை வந்து சத்திரியர்கள் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. ஓகேங்களா? சோ வந்து இப்போ வந்து உதாரணத்துக்கு வந்து இப்ப பிராமணன் வந்து யாகம் யக்னம் முனிகள்லாம் வந்து யாகம் யக்னங்கள்லாம் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுக்கு ஏதாவது டிஸ்டர்பன்ஸ் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சத்திரியர் வந்து காப்பாற்றுவாங்க. இதுக்கு வந்து உதாரணம் எப்படி நமக்கு நல்லா ஞாபகம் இருக்குன்னு பாத்தீங்கன்னா, தசரத மகாராஜா கிட்ட வந்து முனிவர் போய் கூப்பிடுறாரு இல்லையா. துர்வாச முனி வந்து கூப்பிடுறாரு, நான் வந்து யக்னம் பண்ணிட்டு இருக்கேன், டிஸ்டர்பன்ஸ் நிறைய இருக்கு, அசுரர்களை, உன் பையனை ராமரை அனுப்புப்பான்னு அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களுடைய கார்டியன்ஸ், அவர் வந்து காடா இருப்பாரு, அத பாதுகாப்பெல்லாம் இருப்பாரு. யக்னங்கள்லாம் வந்து நல்லா பண்ணாங்க இல்லையா. விஸ்வாமித்திரர் அல்லவா? விஸ்வாமித்திரர். விஸ்வாமித்ரர். சரி பிரபு, தேங்க்யூ பிரபு, தேங்க்யூ ஸோ மச். விஸ்வாமித்ரர். ஓகே. அப்போ வந்து யக்னங்கள்லாம் முடிச்சார். ஓகே. விஸ்வாமித்ரர், துர்வாச முனி. ஓகே. ஓகே. ஸோ அதனால அவங்கள எல்லாத்தையும் போயிட்டு நீங்க அழிச்சிடுங்க. அப்ப வந்து அந்த 4 ஆர்டர்ஸ் நம்ம டிஸ்டர்ப் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேவா? ஆ. இந்த பிராமணனுடைய வேலை என்ன, எல்லா வேத ஞானத்தை வந்து மக்களுக்கு வந்து போதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இல்லையா. சோ அப்புறம் வந்து அதுக்கு அடுத்தது வந்து யாரு இருக்காங்க, பிராமணஸ், சத்ரியாஸ். அதுக்கு அடுத்தது 3வது யாரு மாதாஜி, கிரகஸ்தாஸ் இல்லையா. கிரகஸ்தர்கள் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய குடும்பத்துல இருந்துகிட்டு பக்தி பண்ணிட்டு அவங்கள வந்து பேலன்ஸ் பண்றாங்க. மெட்டீரியல் லைஃப்லயும் சரி, ஸ்பிரிச்சுவல் லைஃப்லயும் பண்றாங்க. கடைநிலையில இருக்கவங்க வந்து பாத்தீங்கன்னா சூத்ராஸ் இல்லையா. சூத்ரன் வந்து பாத்தீங்கன்னா கடினப்பட்டு உழைப்பான் இல்லையா. அவன் கடினப்பட்டு நிலத்துல உழைச்சா கூட அதனால வரக்கூடிய அறுவடை இருக்கு இல்லையா, அந்த நெற்கதில போயிட்டு கோயில்ல இருக்கக்கூடிய பிராமணனுக்கு கொடுப்பான். சோ அவனும் வந்து பக்தியில ஈடுபடுறான். இதுதான் வந்து பேசிக்கா கிருஷ்ணர் ஏன் இந்த 4 வர்ணாசிரம தர்மத்தை எடுத்துட்டு வந்தான்னு, கடைசியா எல்லாரும் என்ன பண்ணணும், ஒரு விதத்துல வந்து கடவுளுக்கு வந்து சேவை செய்யணும். அதுதான் இந்த ஒரு பேசிக்கா தான் இந்த விதிகளை வந்து அவரு நியமிச்சுட்டு எடுத்துட்டு வந்தார். ஓகேங்களா? ஓகே. ஸோ யாக யக்னங்கள் செய்யும்போது என்ன ஆகும், நமக்கு தேவையான அளவுக்கு மழை வரும். ஏன்னா யக்ன புருஷ யாரு, யக்னாத் பவதி பர்ஜனக, கடவுள் தானே, அவர் வந்து கொடுப்பாரு. அப்போ வந்து என்ன ஆகும், விளைச்சல் வந்து எந்த ஒரு தடையும் இல்லாம நல்லா வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ நம்ம இது எல்லாத்தையும் வந்து டிஸ்டர்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் பிளான் போடுறார். பகவத்கீதையில ஒரு ஸ்லோகம் இருக்கு, யாராவது படிக்கிறீங்களா? 3.112.
ஹரே கிருஷ்ணா. हरे इष्टान् ஆ इष्टान् भोगे ஆ, देवो दास्यन्ते यज्ञभावितः तत्तन्तात् अभिरद्याभ्यो एष देशेन एव च हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சரி, இந்த ஸ்லோகத்துல என்ன சொல்றாரு, இந்த யக்னங்கள்னால வந்து தேவர்கள் வந்து திருப்தி அடைறாங்க. அதனால அவங்க என்ன பண்றாங்க, இந்திரன் திருப்தி ஆகி மழையை கொடுக்குறான். அதனால விளைச்சல் நல்லா வருது, அறுவடைகள்லாம் நல்லா வருது, மனுஷனுக்கு தேவையான விஷயங்கள் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேவா? சோ அவங்க வந்து என்ன பண்றாங்க, அதை வந்து கடவுளுக்கு கொடுத்துட்டு சாப்பிட்டா அவன் நல்லவன், கொடுக்காம தான் மாத்திரம் அனுபவிக்கணும்னு நினைச்சா அவன் திருடன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க சொல்றாங்க. சோ இந்த தேவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் ப- ம், பகவான் கிருஷ்ணருடைய வேலைகளை வந்து அவர் சார்பா செய்யறார். எப்படி ஒரு ஸ்கூல்ல வந்து ஹெட் மாஸ்டர், கிளாஸ் டீச்சரு, சப்ஜெக்ட் டீச்சர் இருக்கிறாங்களோ அது மாதிரி கடவுளுக்கு வந்து துணையா இருக்காங்க இவங்க எல்லாம். ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் இவர் பொறுப்பேற்றுக்கிறாங்க. மழை பத்தினா, காற்று, சூரியன் சொல்லிட்டு ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டை இந்த தேவர்கள் வந்து பொறுப்பேற்றுக்கிட்டு அந்த செயல்களை செஞ்சுட்டு இருக்காங்க. கிருஷ்ணர் என்ன சொல்றாரு, பரிந்துரைக்கிறாரோ அதுதான் இவங்க வந்து செய்யறாங்க. சோ அதனால இவங்க திருப்தி அடைஞ்சு கொடுக்க வேண்டிய பலன்களை கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்றாங்க. சோ ஒவ்வொருத்தனும் தன்னுடைய விருப்பத்துக்கு ஏத்த மாதிரி ஒவ்வொரு யக்னங்களை பண்றார். ஓகே. இந்த யக்னம் வந்து பாத்தீங்கன்னா கடைசியா பரமபுருஷ பகவானுக்கு தான் வழங்குது. அதுல வந்து எந்த சந்தேகமும் இல்லை. நமக்கெல்லாம் தெரியும் எந்த யக்னங்களும் கடைசியில முடிக்கும் போது என்ன சொல்றாங்க, கிருஷ்ணார்பணம் அஸ்தூன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க இல்லையா? சோ அதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகே. சோ அதை வந்து கடைசியில பகவானுக்கு வந்து அர்ப்பணிக்கிறாங்க. ஹரே கிருஷ்ணா. ஓகேங்களா? சோ இந்த தேவர்கள் வந்து இதுல திருப்தி உடையறாங்க. இதுதான் வந்து வேதங்களை பரிந்துரைக்கிறதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே. அதே மாதிரி இந்த உணவு, இந்த மாம்ச உணவு சாப்பிடுவாங்க இல்லையா, அவங்களுக்கு யாரை வந்து வழிபடுறதுக்கு வந்து சொல்லியிருக்காங்கன்னா காளி தேவியை வந்து வழிபடுறதுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. காளி தேவி கிட்ட போயிட்டு வந்து பலியிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? சோ இறுதியா யாரை வழிபடணும்னு சொல்லிட்டு வேதங்கள் சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா விஷ்ணுவை தான் வழிபடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சோ அனைத்து யாகங்களும் படிப்படியாக தெய்வீக நிலைக்கு உயர்த்தப்படுவதற்காக சாதாரண மனிதர்களும் பஞ்சமகா யக்னம் எனப்படும் குறைந்தது 5 யக்னங்கள் அவசியம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? சோ குறைஞ்சது இந்த பஞ்சமகா யக்னன்றது ஒருத்தன் அடிப்படையா மனுஷன் இருந்தா இதை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சோ ஒருத்தன் வந்து இந்த பத்தியில பிரபுபாதர் என்ன சொல்லியிருக்கான்னு பார்க்கலாம். ஒரு மனுஷன் இந்த உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கான, அவனோட தேவைகள்லாம் யார் கொடுக்குறாங்க, தேவர்கள் தான் கொடுக்குறாங்க. சாங்ஷன் பண்ணணும். நம்மளால வந்து நம்மளா வந்து தயாரிச்சுக்க முடியாது. தண்ணியோ காத்தையோ நம்மளால தயாரிச்சுக்கவே முடியாது இல்லையா? அதுக்கு இங்க ஒரு உதாரணம் கொடுக்குறாங்க பாருங்க. நம்ம சாப்பிடக்கூடிய இந்த மனித உணவுக்கு உண்ணக்கூடிய பொருட்கள் இல்லையா, பால், தானியம், காய்கறிகள், சர்க்கரை எல்லாமே பார்த்தீங்கன்னா இறைச்சிகள் உட்பட அசைவ உணவு உட்பட கூட நம்ம போயிட்டு எங்கேயும் போயிட்டு ஒரு ஃபேக்டரியிலோ ஒரு லேப்லயோ போயிட்டு நம்ம தயாரிக்கல. இயற்கையா கடவுள் வந்து அமைச்சிருக்கிற விஷயத்துல இருந்து தான் நம்ம எடுத்துக்கிறோம் இல்லையா? இதெல்லாம் அதே மாதிரி இங்க பேசிக்கா தேவையான வெப்பம், ஒளி, நீர், காற்று எல்லாமே நம்ம இங்க இருந்து தான் எடுத்து யூஸ் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கடவுள் கொடுக்காம நமக்கு இல்லைன்னு அப்படின்னு சொல்றார். வித்தவுட் சுப்ரீம் லார்ட் தெர் கேன் பி நோ ப்ரொஃபிஸ். நில ஒளியும் சரி, சூரிய ஒளி, மழை, காற்று எல்லாமே கடவுள் கிட்ட இருந்து தான் வந்திருக்குது. அவர் இல்லாம இது நமக்கு இல்லைன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே. சோ ஒரு சிம்பிளா சொன்னோம்னா நமது வாழ்க்கை வந்து பாத்தீங்கன்னா இறைவனிடம் இருந்து பொருட்களை சார்ந்துள்ளது. அவர் கொடுத்திருக்க பொருள் மேலதான் நம்ம சார்ந்து வாழ்ந்துட்டு இருக்கோம். நம்ம ஏதாவது ஒண்ணு தயாரிக்கலாம். பட் இப்போ இந்த ட்ரெஸ் தயாரிக்கணும்னா என்ன வேணும், நூல் வேணும். அந்த நூல் வேணும்னா என்ன வேணும், பஞ்சு வேணும். அந்த பஞ்சு யாரால கிரியேட் பண்ணது, கடவுள். சோ ஏதோ ஒரு ரா சப்ஸ்டன்ஸ்ன்றது அடிப்படையான விஷயம் எங்க இருந்து வரணும், கடவுள் கிட்ட இருந்து தான் வரணும். அவர் கொடுக்காம நம்ம எதையும் பண்ண முடியாது இல்லையா? அப்படின்னு சொல்லிட்டு இங்க சொல்றார். சோ நம்மளுடைய வாழ்க்கை, the aim of the life is attained by performance of, இந்த உலகத்துக்கு வாழ்க்கைக்கு தேவையான விஷயத்தை எல்லாத்தையும் எப்படி அவன் திருப்தி படுத்திக்கிறான்னு யக்னங்களை பண்ணி திருப்தி படுத்திக்கிறான் அப்படின்னு சொல்றார். அப்போ ஒரு வேலை ஓகே இறக்கை அடைய, ஓகே, ஒருவேளை இஃப் வி ஃபர்கெட் இந்த வாழ்க்கையினுடைய பர்பஸ்,
ஓகே. அப்போ வந்து நம்ம வெறுமே அந்த கடவுளுடைய ஏஜென்ட் தான் வந்து இந்த டெமிகாட்ஸ். இப்போ நம்ம ஒரு எல்ஐசி பாலிசி போடுறோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஏஜென்ட் இருக்கான் இல்லையா? அது மாதிரி கடவுளுக்கும் நமக்கும் ஒரு ஏஜென்ட் யாருன்னு தேவர்கள். அவங்க கொடுக்குறாங்க, நம்ம சும்மா அதை எடுத்துட்டு நம்ம புலன் திருப்திக்கோசம் நான் வந்து அறுவடை பண்ணேன், நான் விதை விதைத்தேன், நான் அறுவடை பண்றேன், நான் சமைச்சு சாப்பிட்றேன்னு நம்ம வந்து திருடன். அப்போ வந்து அவன் வந்து பாவகாரியமான செயல்களை செய்யறான் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஓகே. அது இல்லாம கடவுளுக்கு அர்ப்பணிச்சுட்டு சாப்பிட்டு அவன் வந்து தூயவன். ஓகே. கடவுளை திருப்தி பண்ணிட்டு அவருக்கு மிச்சமாகிய எஞ்சியத்தை வந்து சாப்பிட்றவன் வந்து பக்தன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேங்களா? சோ அப்ப வந்து பாத்தீங்கன்னா அந்த சமுதாயம் வந்து சந்தோஷமா இருக்கும். இல்லைன்னா திருடர்களா கைவர்களால வந்து சூழப்பட்ட சமுதாயமா இருக்கும். சோ நம்மளோட எய்ம் ஆஃப் த லைஃப் என்ன? கடவுளை நம்ம புலன்களை திருப்திப்படுத்துறத விட கிருஷ்ணரை திருப்திப்படுத்தணும் அப்படின்றதுதான் இருக்கணும். நம்மளுடைய புலன் திருப்திக்கோசம் நம்ம வாழக்கூடாது. ஓகேவா? சோ பகவான் சைத்தன்யரே வந்து இந்த யாக யக்னங்கள்லாம் பண்றது உங்களுக்கு எல்லாம் கஷ்டம்ப்பா, அதனால சிம்பிளா என்ன யாகத்தை பண்ணு, சங்கீத யக்னத்தை நீங்க பண்ணுங்க. அது வந்து பாத்தீங்கன்னா யார் வேணும்னாலும் பண்றாரு. அதுக்கு தேவையான தகுதி உள்ள பிராமணன் வேணும் அவசியம் இல்ல, யக்ன பொருட்கள்லாம் வேணும் அதெல்லாம் அவசியமே இல்லை. இப்ப வந்து நமக்கு தூய்மையான நெய் கிடைக்குதா? இல்ல இல்லையா? எல்லா பொருட்களையும் வந்து கலப்படம் தானே இருக்கு. அப்ப வந்து இதெல்லாம் இல்லவே இல்லப்பா, நீ சிம்பிளா என்ன பண்ணு, நீ இருக்கிற இடத்துல உங்க வீட்லயே இருந்துட்டு மனசு பூர்த்தி கான்சென்ட்ரேட் பண்ணி நாமஸ்மரணம் பண்ணு, இந்த சங்கீர்த்தன யக்னம் பண்ணு போதும் அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ண உணர்வுல இருக்கக்கூடிய அடிப்படை கொள்கை. இது எல்லாராலும் ஏத்துக்க முடியும், எல்லாராலும் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சோ இப்போ வந்து இரண்யகசிப்பு வந்து என்ன பிளான் பண்ணிருக்கான்? ஒண்ணு விஷ்ணுவை கொல்லணும், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இன்னொன்னு இந்த பூ உலகத்துல இருக்கக்கூடிய மனிதர்களை கொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறார். ஓகேவா? அவரை கொன்னுட்டேன்னு வச்சுக்கோங்களேன், தேவர்கள்லாம் வந்து ரொம்ப டிஸ்டர்ப் ஆயிடுவாங்க. ஓகே. அப்போ நான் பிளான் ಮಾಡಿ எல்லாத்தையும் வந்து சக்சஸா பண்ண முடியும்னு சொல்லிட்டு அசுர திட்டத்தை அவர் தீட்டுறார். ஓகேங்களா? சோ நம்ம இங்க நிறுத்திக்கலாம் மாதாஜி, மறுபடியும் நாளைக்கு மீட் பண்ணலாம். ஓகேங்களா? சோ நம்ம 2வது அத்தியாயத்துல 10வது ஸ்லோகத்துல முடிச்சிருக்கோம். ஓகே. சோ உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. வாஞ்சா கல்பத்தருப்பியஷ கிருபா சிந்து பயவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவ பிருந்த கி ஜெய். நாமாச்சாரியர் ஹரிதாஸ் தாக்கூர் கி ஜெய். ஜெகத்குரு ஸ்ரீல பிரபுபாதக்கு ஜெய். நிதா கௌரவ பிரேமானந்தே. ஹரி ஹரி போல். ஹரே கிருஷ்ணா டு எவ்ரிவன். தேங்க்யூ சோ மச் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा माता जी, வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா பிரபு.